ஹலோ! என்னதான் நம்ம காலையில எந்திரிச்சு அவங்களுக்காக சமைச்சாலும், இந்த மாரி கமெண்ட்ஸ்லாம் வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா, நான் என்ன எனக்கு புடிச்சா எடுத்துட்டு போறேன். டெய்லி நீ ஏதோ சமைக்கிற, அதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எடுத்துட்டு போறேன். இந்த மாரி கமெண்ட்ஸ் வருமா உங்களுக்கு? இல்ல ஒன்லி அப்ரிசியேஷன் மட்டும் தான் வருமா? இல்ல இந்த மாதிரி பேசினா உங்க வீட்ல நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு 2மே வரும். ஒரு சில டைம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, ஆஹா! ஓஹோன்னு பேசுவாரு. ஒரு சில டைம் இப்படியும் பேசுவாரு. இந்த மாரி பேசும்போதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, அன்னைக்கு தான் வந்து அவருக்காக தேடி தேடி எதெல்லாம் பிடிக்காதோ அவருக்கு அத சமைப்பேன். அப்படிதான் நான் வந்து பழி வாங்கிப்பேன். அதே மாரி தான் இன்னைக்கும் என்ன பண்ணிக்கிறேன்னா, வாழைப்பூல வடை பண்ணி அவர பழி வாங்கிக்கிட்டேன். எப்படி?